Hey, hi, my dear lovely friends. How are you all? Welcome to my channel Vishnu Maya's Kitchen. இன்னைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிற ரெசிபி ஜீரா ரைஸ். கீ ரைஸ்னு சொல்லலாம், சவுத் இண்டியன் கீ ரைஸ். மழை வெளுத்து வாங்குற இந்த சீசனில் எல்லாருக்கும் கோல்டு காஃப் இருக்கும் இல்லையா? அது மாத்திரம் இல்லை, ரொம்ப லேசியாக இருக்கும் குக் பண்ணுறது. அப்படி இந்த லேசி டேஸில் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு டிஷ்ஷுங்க இது. அது மட்டும் இல்லை, கோல்டு காஃப்னா கஷாயம் கொடுத்தா யார் குடிக்க போகிறா? அதுக்கு இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூடாக பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ப்ரிப்ரேஷனில் நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: பாஸ்மதி ரைஸ், ஜீரகம், பெப்பர், முந்திரி, நெய், சால்ட். ஒரு கிளாஸ் ரைஸ் எடுத்து 2 வாட்டி கழுகிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 கிளாஸ் தண்ணியில் இதை ஒரு மணி நேரத்துக்கு ஊற வைங்க. டைம் இல்லைன்னா ஒரு ½ அன் ஹவர் ஊற வச்சுடுங்க. இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு 4 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி, தண்ணி கொதிக்கும்போது தேவையான அளவு உப்பு போடுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா தண்ணியில் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை ஆட் பண்ணுங்க. அரிசியை ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே ஹை ஃப்ளேமில் இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து பொங்கி வரும்போது ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்மில் வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சு இதை குக் பண்ணுங்கள். ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே இது மீடியம் ஃப்ளேமில் பாதி குக் ஆகிடும், அதாவது 50% குக் ஆகிடும். செக் பண்ணி பாருங்கள். 50% குக் ஆனதும் இதில் பாக்கி இருக்க தண்ணியை ட்ரெயின் பண்ணி எடுத்துருங்க, வடித்து எடுத்துருங்க. இப்போ வடித்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கரோட மூடி இருக்கு இல்லையா, அந்த மூடி வெயிட்டோடு போட்டுடுங்க. போட்டு மூடி வச்சுடுங்க. வெயிட் போட்டு மூடி வைக்கும்போது இந்த சூடுலேயே இந்த ரைஸு பாக்கி ஃபுல்லாக குக் ஆகிடும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வைங்க. அதுக்கப்புறமா 10 நிமிஷத்துக்கு அப்புறம் லிட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்ம அரிசி ஃபுல்லாக பொலன்னு குக் ஆகிருக்கும். கொஞ்சம் கூட ஒட்டாது, அடி பிடிக்காது. எக்ஸஸ் கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் அதெல்லாம் ட்ரை ஆகிருக்கும். பாருங்கள், சூப்பராக குக் ஆகிருக்கு. இப்போது தேவையான அளவு, ஜீரா ரைஸ்க்கு தேவையான அளவு நீங்கள் ஒரு பேசினில் எடுத்துக்கோங்க. இதை பேசினில் பரப்பி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் இது கொஞ்சம் ஆறிடும். இப்போது தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு ஒரு 1.25லேருந்து 1.5 டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 10லேருந்து 12 முந்திரி போட்டு முந்திரியை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. பொன்னிறமானதும் இந்த முந்திரியை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்புறமா நம்ம கார்னிஷிங்க்கு யூஸ் பண்ணிப்போம். இப்போது இதே நெய்யில் ஒரு ½ டீஸ்பூன் ஜீரகத்தை போடுங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ½ டீஸ்பூன் ஃப்ரெஷ்ஷான பெப்பர் பவுடர் அதில் தூவிடுங்க. தூவி ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு இது நம்ம எடுத்து வச்சுருக்க ரைஸில் இந்த மிக்சரை கொட்டிடுங்க. கொட்டி இந்த ஜீரகம், நெய் எல்லாமே அந்த ரைஸோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை போட்டு கார்னிஷ் பண்ணுங்கள். நம்ம கீ ரைஸ் சூப்பராக சுட சுட ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இதை சூடோடவே சாப்பிடுங்க. கூட தொட்டுக்க ஒன்று சிக்கன், தந்தூர் சிக்கன்,
இல்லைன்னா தந்தூரி பன்னீர் ஏதாவது வீட்டில் பண்ணலாம். எப்படி லேசி டேஸில் பண்ணுறதுன்னு யோசிக்காதீங்க. ஆல்ரெடி இதெல்லாம் மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இருந்ததுன்னா பண்ணுங்கள். மேரினேஷன் மசாலா தயார் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இன்னொரு வீடியோவில் நான் சொல்லித்தரேன். தந்தூரி இல்லைன்னா டிக்கா மசாலா எப்படி தயார் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுன்னு. மசாலா இருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் பன்னீர் ஊற வச்சா போதும். நம்ம பன்னீர் டிக்கா மசாலா இல்லை தந்தூரி பன்னீர் ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பபாய்.